ஹலோ, எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி எங்கள் வீட்டில் மொட்டை மாடியில் கிளிகள் பறவைகள் புறா எல்லாம் வந்தது. அதை பற்றி தான் பேச போகிறேன். வீடியோ பார்ப்போம். நேற்று ராத்திரி ஒரே மழை, பயங்கர மழையாக இருந்து விடிய காலமே பறவைகள் சவுண்டு காலைல 5-6 மணிக்கு பயங்கர சவுண்டாகி கட்டிருந்து. நான் என்றைக்குமே பறவைகளுக்கு காலையில் இற வைப்பேன். காக்காய்க்கோ குருவிக்கோ எல்லாருக்குமே இற வைப்பேன். ஆகாரங்கள் அரிசியோ பருப்பு இதை வைப்பேன், சாப்பிடும். பக்கத்தில் ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலில் கோபுரத்தில் நிறைய பறவைகள்னால் நிறைய புறாலாம் வாழ்ந்துட்டுருக்கு. அங்கே தான் ஃபுல்லாக அது முட்டை போடுறது இல்லாமல் அங்கே தான் குஞ்சு பறித்து அங்கேயே பறந்து இங்கே வந்து சாப்பிடும். நான் சாப்பாடெல்லாம் போடுவேன், அரிசிகளெல்லாம் போடுவேன், சாப்பிடும். இன்றைக்கி காலையில் எல்லாம் ஒரே சத்தம். காலையில் வந்துட்டு மழை, ராமனுத்த மழை. நான் மேலாட்ட அரிசியெல்லாம் போட்டேன். அது நல்லா சாப்பிட்டு கொஞ்ச நேரத்தில் கிளிகள் அப்படியே அங்கே ஒரு கிளிகளாக பறந்து வந்துகிட்டே இருந்து. இந்த கிளிகளெல்லாம் முதல்ல வரவே இல்லை. புறா மட்டும்தான் இந்த வீட்டு மாடியில் வந்து சாப்பிட்டு போவோம். ஃபஸ்ட்டு நான் அந்த காக்காய் தான் இற வைப்பேன். சோறு கொண்டு காலைல சாப்பாடு நாங்கள் சாப்பிடுக்கு முன்னால் கொண்டு காக்காய்க்கு ஆகாரம் வைப்பேன். அது காக்கா தான் வந்து சாப்பிட ஆரம்பிச்சு. அதுவும் பிறகு தான் பக்கத்து கோவிலில் இருக்கக்கூடிய புறாக்களும் ஒவ்வொன்றா வந்து இப்போ நிறைய புறாக்கள் சாப்பிட்டே இருக்குது. கிளிகள் எப்படின்னா 2 கிளி தான் முதல்ல வந்து பக்கத்தில் ஒரு மரத்தில் கூடிச்சிருந்து போலுக்கு கூடு கட்டி அதில் பக்கத்தில் இருந்து பார்த்து இருந்து இதில் வந்து 2 கொத்தா பின்னும் பறந்து போயிடும். அப்படியா இருந்து அப்புறம் 2 நாள் கழிக்கும்போது 10 நாள் கழிக்கும் போது 2 கிளிக்கு 3 கிளி ஆச்சு, 4 கிளி ஆச்சு, 5 கிளி ஆச்சு. இப்போ கிளி நிறைய வர ஆரம்பிச்சிச்சு. அதுக்கு நான் ஆகாரம் போடாட்டும் அந்த இடத்துக்கு டெய்லி காலையில் வந்துடும். அதே மாதிரி சாயங்காலம் 5 மணினா 4 மணி 5 மணினா அப்படின்னா அதே மாதிரி வந்துடும் சாயங்காலம். நான் அந்த மாம்பழ சீசனில் பக்கத்தில் மாங்காய் தோப்பு இருக்குது. அங்கே மாம்பழம்லாம் நிறைய கீழே விழுந்து கிடக்கும். அதெல்லாம் அங்கே கட் பண்ணி உண்டு அது வைப்பேன். அதெல்லாம் விரும்பி சாப்பிடும். இது பதிவாக நடந்துக்கிட்டு தான் இருக்குது. நம்ம அதை பார்க்கும்போது நமக்கு சந்தோஷமாக தான் இருக்குது. புறாக்களை பார்க்கும்போது அதுக்கு உணவு கொடுக்கும்போது நமக்கு ஒரு மன நிறைவாக இருக்கும். அதுபோல் முன்னால் எப்படின்னா அந்த இந்த கிளிகள்லாம் பறந்து மேய்ஞ்சிட்டே கிடக்கும்போது இறைகள் தின்னுட்டு இருக்கும்போது மேலே அந்த வல்லூர்கள் பறந்துகிட்டே கிடக்கும். பறக்க மட்டும் இல்லை, அது நேராக வந்து இந்த கிளிகளை தாக்கி அதை விரட்டியது. வல்லூரை கண்டாலே அந்த கிளிகள் பக்கத்தில் வரவே செய்யாது. அந்த கிளிகள் வல்லூர் இருந்தால் அந்த ஆகாரம் சாப்பிடவும் செய்யாது, மரத்துலையும் செத்த போட்டே இருக்கும். வல்லூர் போன பிறகு தான் நல்ல கிளை இறங்கும். அதுபோல் மயில் எப்படின்னா இந்த வெயில் நேரங்கள்லாம் தண்ணி குடிக்க கணக்கு பண்ணி அது இங்கே மொட்டை மாடிக்கு வரும். பறவைகள் மயில் ஜிலான்னு கூட்டமாட்டம் வந்துடும். அது தண்ணியெல்லாம் வச்சுருப்பேன். அதெல்லாம் தண்ணி குடிச்சிட்டு ஐஸ்வர்யமாக அதை அங்கே போட்டு கோதுமைகள் அரிசிகளை சாப்பிட்டுட்டு சுதந்திரமாக அப்படி பறந்து அது போகும்போது நமக்கு ரொம்ப மனசு சந்தோஷமாக இருந்துகிட்டு இருக்கும். அதை பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல் இருக்கும். இதை மாதிரி உங்கள் வீட்டில் வரக்கூடிய பறவைகளுக்கும் நீங்கள் என்ன உணவு கொடுப்பீங்கிறத எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.